உடம்புக்குள்ளாக மூச்சு ஓடுது இல்லைங்களா? அந்த மூச்சுல வெவ்வேறு விதமான மூச்சு ஓடும் அப்படின்னு சொல்றாங்க. இடப்பக்கம் ஓடுமா, வலப்பக்கம் ஓடுமா, நடுவுல ஒண்ணு ஓடுமா. இந்த சுழுமுனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இடகலை, பிங்கலை, சுழுமுனை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுழுமுனையில ஓடக்கூடிய ஓட்டம் வந்துடுதுன்னு சொன்னோம்னா, அவங்களுடைய மனசுல இந்த வேவரிங் இப்படியே மேலேயும் கீழேயும் அடிக்கடி நம்ம அப்படித்தானே போயிட்டு இருக்கோம். ஒரே அடியா குதிப்போம், சந்தோஷத்துல போவோம், ஒரே அடியா கீழே வருவோம். இந்த சுங்கே வராது. என்னன்னா அந்த நடுநிலைமை அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைச்சிடும் சுழுமுனையில போனோம்னா. இந்த சுழுமுனை தானாகவே வேலை செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, காலை வேளையில அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்ற போது அந்த சுழுமுனையில மனசு தானாக மூச்சு ஓட்டத்தை கொண்டு வருது. காலையில எழுந்திரிச்சோம்னா நடுநிலைமையோட அன்னைய நாள் முழுவதும் பேலன்ஸ்டா இருக்கலாம். வாழ்க வளமுடன்.